Next students, exercise 5.4. Exercise 5.4. Parametric form of a conex. Parametric form of conex. So listen here. If there are four types of parametric form of a conex work borrow. The circle, parabola, ellipse and hyperbola. Idodiye parametric form paaka porom. And then tangents and normals. Tangents and the normals idu patti paaka porom indexes la. So first of all, parametric form of a circle. Parametric form of a circle. Let us consider the equation x square plus y square equal to a square. Let us consider the equation x square plus y square equal to a square. If you have a diagram, if you have a diagram, listen. The center at the origin, the center of the circle at the origin, and radius of the circle is a units. Radius of the circle is a units. This is distance on the a comma 0. In the point on the 0 comma a number. In the point namakena sarachi 0 comma minus a na idu. Idu namakena sarachi 0 comma minus a comma 0. This is the end points of the circle. So this is center at the origin. If a center at the origin 0, 0, center at the origin. Now, we can say radius and we can say A units. Radius equal to A units. Now, the radius on the A. Let us draw the line towards like this. So, in the length on the A, let us assume the point P, X, Y. Let us consider. Let us consider the point P, X, Y on the circle. Let us consider the point P, X, Y on the circle. And OP equal to A. OP into the radius. OP into the radius. OP is the radius. So, if we have a hole in the point, we will reduce the radius. Let me assume that the angle is theta. Let me assume that the angle is theta. That is the angle. This is x in the clump. What is that here? XOP. Angle XOP equal to theta. Angle XOP equal to theta. And draw PM. Draw PM perpendicular to OX. Draw PM perpendicular to OX. If I draw upon M, let me consider it as M. So, in a right angle triangle, OPM. In a right angle triangle, OPM. So, what is that here? OPM. This is the assumption panikama idu. Right angle triangle, OPM. This is O, this is P, this is M. In the point, namakku enna idu X, Y. Appa namakku enna sir idu, idu Y, idu X. In the angle namakku enna sir na, let us take down, it is a theta. So, by using the Pythagoras theorem, what is that here? Opposite side by hypotenuse. Sin theta equal to opposite side by hypotenuse. In hypotenuse under the radius A. Hypotenuse under the radius A. I think la opposite side in Y. Divided by hypotenuse in A. Y by A equal to sine theta. Y by A equal to sine theta. That is Y equal to A sine theta. A sine theta. At the same time cos theta equal to cos theta values in our adjacent side by hypotenuse. Cos theta equal to adjacent side by hypotenuse. Adjacent side enna OM. OM under the X. X by A equal to cos theta. Abdi namakku kadikide. That gives, namakku enna varum X equal to A cos theta. X equal to A cos theta. Abdi namakku kadikide. Idhu dhaan namakku enna sonna. Enna adhu solluporum? Coefficient of the X and Y. X and Y points, we will talk about it. Then, X square plus Y square equal to A square cos square theta plus A square sin square theta. Then we take down the values of A square separately here. Then cos square theta plus sin square theta. That is A square into 1. That is A square. Then X square plus Y square equal to X square plus Y square equal to A square. So, by A square, it deals in what is it?
It is a general equation of the circle with the center at origin 0, 0, radius A. அப்படி நம்ம சொல்றோம். இது ரேடியஸ் A நம்ம சொல்றோம். சோ அப்ப இதுதான் நம்ம என்ன செட் பண்ண போறோம்னா இப்போ இந்த ஆங்கிள் வந்து நம்ம தீட்டாக்கு பதிலா T எடுத்துக்கிட்டோம்னா லெட் வி டேக் டவுன் தி ஆங்கிள் as a T னு எடுத்துக்கிட்டோம்னா தி T represent as 0 to 0 less than or equal to T less than or equal to 2 pi அப்படி நம்ம எடுத்துக்கலாம். 0 less than or equal to T less than or equal to 2 pi னு எடுத்துக்கலாம். வேரியஸ் பாராமீட்டர்ஸ் அண்ட் இட்ஸ் ஈக்குவேஷன்ஸ் பத்தி நம்ம இங்க டிஸ்கஸ் பண்ண போறோம். So first of all, circle, parabola, ellipse and hyperbola நம்ம பாத்துட்டே போறோம். So circle உடைய பாராமீட்டர் இப்போ தான் நம்ம பார்த்தோம் theta. Circle உடைய பாராமீட்டர் now only we see it is a theta அப்படி நம்ம சொல்ல போகுது. And its parametric equation நம்ம என்ன சார் பார்த்தோம், x உடைய values a cos theta and y உடைய values a sin theta அப்படின்னு கிடைக்குது. இதோட ரேஞ்ச் நமக்கு என்ன சார் அப்படின்னு பாத்தீங்கன்னா 0 ல இருந்து 2 பை தட் இஸ் 360 டிகிரி வரைக்கும் நமக்கு வரப்போகுது. எனி பாயிண்ட் நமக்கு என்ன சார் ரெப்ரசென்ட் பண்ண போறோம், ஏ காஸ் தீட்டா அண்ட் பி சைன் தீட்டா அப்படின்னு நம்ம ரெப்ரசென்ட் பண்றோம். அட் செகண்ட் ஒன் பேரபோலா, செகண்ட் ஒன் பேரபோலா. சோ அந்த பேரபோலாவோட பேராமீட்டர் நமக்கு என்ன சார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பேராமீட்டர் ஆஃப் த பேரபோலா T அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பேராமீட்டர் வந்து நமக்கு என்ன சார் சொல்ல போறோம், இசை இசை டீன்னு சொல்ல போறோம். சோ அந்த பாயிண்ட் பேராமெட்ரிக் ஈக்குவேஷன் நமக்கு என்ன சார், பேராமெட்ரிக் ஈக்குவேஷன்ஸ் ஆஃப் த பேரபோலா நமக்கு என்ன சார் வருதுனா x ஈக்குவல் டு ஏ டி ஸ்கொயர் அண்ட் y ஈக்குவல் டு 2AT அப்படின்னு நம்ம சொல்றோம். இதோட ரேஞ்ச் என்ன சார் நமக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரேஞ்ச் என்ன, மைனஸ் இன்ஃபினிட்டி லெஸ் தென் டி லெஸ் தேன் இன்ஃபினிட்டி, மைனஸ் இன்ஃபினிட்டி லெஸ் தேன் டி லெஸ் தேன் இன்ஃபினிட்டி அப்படின்னு நம்ம சொல்லலாம். அண்ட் எனி பாயிண்ட், எனி பாயிண்ட், எனி பாயிண்ட் நமக்கு என்ன இருக்கும், ஏடி ஸ்கொயர் கமா 2AT இந்த பாயிண்ட் தான் நம்ம ரெப்ரசன்ட் பண்றோம். எக்ஸோடு ஒயோட வேல்யூஸ் தான் எனி பாயிண்ட் நம்ம சொல்றோம். அட் தேர்ட் ஒன், தேர்ட் ஒன் நமக்கு என்ன சார் எலிப்ஸ், இதோடைய பேராமீட்டர் நமக்கு என்ன சார், எலிப்ஸ் உடைய பேராமீட்டர் வந்து நமக்கு தீட்டா அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா லெட் பி டேக் டவுன் தி பேராமீட்டர்ஸ் தீட்டா, எக்ஸ் உடைய பாயிண்ட் நமக்கு என்ன சார்னா ஏ காஸ் தீட்டா, ஏ காஸ் தீட்டா ஒய் ஈக்குவல் டு பி சைன் தீட்டா, எக்ஸ் ஈக்குவல் டு ஏ காஸ் தீட்டா ஒய் ஈக்குவல் டு பி சைன் தீட்டா. அண்ட் இட்ஸ் இதோடைய ரேஞ்ச் நமக்கு என்ன சார் பார்க்கும்போது 0 டு என்ன சார் இது தீட்டா, தீட்டா ஈக்குவல் லெஸ் தென் ஆர் ஈக்குவல் டு 2π, 0 டு 2π நம்ம சொல்றோம் ரேஞ்ச். எனி பாயிண்ட் ஆன் தட், எனி பாயிண்ட் தட் இஸ் ஏ காஸ் தீட்டா கமா பி சைன் தீட்டா அப்படின்னு நம்ம சொல்றோம். அடுத்து நெக்ஸ்ட் ஃபோர்த் சப்டிவிஷன், நெக்ஸ்ட் ஃபோர்த் சப்டிவிஷன் ஹைப்பர்போலா, நெக்ஸ்ட் ஃபோர்த் சப்டிவிஷன் ஹைப்பர்போலா. இந்த ஹைப்பர்போலா நமக்கு என்ன சார் வரப்போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா பேராமீட்டர், பேராமீட்டர் இஸ் தீட்டா அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம். பேராமீட்டர் வந்து தீட்டா எடுத்துக்கிட்டோம். அப்ப பாயிண்ட் என்ன வருது, எக்ஸ் ஈக்குவல் டு ஏ சீக்கன் தீட்டா, ஏ சீக்கன் தீட்டா ஒய் ஈக்குவல் டு பி டான் தீட்டா, எக்ஸ் ஈக்குவல் டு ஏ சீக்கன் தீட்டா ஒய் ஈக்குவல் டு பி டான் தீட்டா, எக்ஸ் ஈக்குவல் டு ஏ டான் தீட்டா அண்ட் ஏ சீக்கன் தீட்டா ஒய் ஈக்குவல் டு பி டான் தீட்டா அப்படின்னு நமக்கு கிடைக்குது. சோ அப்படி சரியார் இதுல எக்ஸப்ட் ஒரே ஒரு கண்டிஷன் இருக்கும், என்ன சார் அப்படின்னா எக்ஸப்ட் வென் தீட்டா ஈக்குவல் டு பிளஸ் ஆர் மைனஸ் 5/2 மட்டும் நமக்கு வராது. சோ அப்ப அந்த பாயிண்ட்ல மட்டும் நமக்கு என்ன ஆகுன்னு பாத்தீங்கன்னா இது டிஸ்கண்டினியூல வந்து ஆப்டர் தட் அந்த பாயிண்ட்ல ரீகண்டினியூ ஆகும். தட் இஸ் எனி பாயிண்ட், எனி பாயிண்ட் இன் திஸ் வாட் இஸ் அட்யா ஏ சீக்கன் தீட்டா அண்ட் பி டான் தீட்டா, ஏ சீக்கன் தீட்டா அண்ட் பி டான் தீட்டா அப்படின்னு நம்ம சொல்றோம். நெக்ஸ்ட் டேஞ்சன்ஸ் அண்ட் நார்மல்ஸ் டு த கோனிக்ஸ், டேஞ்சன்ஸ் அண்ட் நார்மல் டு த கோனிக். சோ நம்ம 10th ஸ்டாண்டர்ட்ல பாத்திருப்போம், 10th ஸ்டாண்டர்ட்ல, 10th ஸ்டாண்டர்ட்ல நமக்கு என்ன பாத்திருப்போம், ஜியோமெட்ரியில பாத்திருப்போம். 10th ஸ்டாண்டர்ட் ஜியோமெட்ரியில, 10th ஸ்டாண்டர்ட் ஜியோமெட்ரியில நம்ம பாத்திருப்போம். என்ன சார் பாத்திருக்கீங்கன்னா இப்ப ஒரு சர்க்கிள் இருக்கு, ஒரு சர்க்கிள்ல நம்ம வந்து ஒரு டேஞ்சன்ட் டிரா பண்ணுவோம், ரைட்டா, ஒரு டேஞ்சன்ட் டிரா பண்ணுவோம் வித் யூசிங் த சென்டர், இல்ல அந்த வித் யூசிங் த சென்டர் வித்வுட் யூசிங் த சென்டர் ரெண்டு கான்செப்ட்ல பாத்திருப்போம். ஆப்டர் தட் எனி பாயிண்ட் அந்த சர்க்கிள்ல நம்ம ஒரு டேஞ்சன்ட் நம்ம டிரா பண்ணுவோம், இது ஒரு பாயிண்ட் நம்ம டிரா பண்ணுவோம் ஒரு டேஞ்சன்ட். இதே சப்போஸ் ஒரு சர்க்கிள்ல ஆஃப்ட் ஆஃப் த சர்க்கிள் இருந்ததுன்னா இப்படி இருக்கு ஒரு பாயிண்ட், லெட் அஸ் அஸ்யூம் தட் சென்டர்ல இருந்து நமக்கு என்ன சொன்னா 15 சென்டிமீட்டர் தள்ளி ஒரு பாயிண்ட் எடுத்துக்கிறோம், அந்த 15 சென்டிமீட்டர் பாயிண்ட்ல இருந்து நம்ம ஒரு
tangent draw பண்ணனா, we are able to draw two tangent to the circle. அப்படி நம்ம பார்த்திருப்போம் டூ டேஞ்சன்ஸ் ரைட்டா டூ டேஞ்சன்ஸ் டிரா பண்ணலாம் இந்த சர்க்கிளுக்கு ரைட்டுங்களா. இது மாதிரி நம்ம வி ஆர் ஏபிள் டு டிரா டூ டேஞ்சன்ஸ் டு த சர்க்கிள். இதுதான் நம்ம என்ன சொன்னா அங்க நம்ம என்ன பண்ணிருப்போம், வி நீட் டு ஃபைண்ட் லென்த் ஆஃப் த டேஞ்சன்ட் அலோன் வி சா இன் திஸ் டென்த் ஸ்டாண்டர்ட். அந்த லென்த் ஆஃப் த டேஞ்சன்ட் மட்டும் நம்ம பார்த்திருப்போம். இப்போ அந்த டேஞ்சன்டோட ஈக்குவேஷன் நம்ம பார்க்க போறோம். ஈக்குவேஷன் ஆஃப் த டேஞ்சன்ட், ஈக்குவேஷன் ஆஃப் த டேஞ்சன்ட். அண்ட் இந்த ஈக்குவேஷன் ஆஃப் த டேஞ்சன்ட் இருக்கு இல்லைங்களா, இந்த லைனுக்கு பெர்பெண்டிகுலரா ஒரு லைன் இருக்கும். அதுதான் நமக்கு என்ன சார் சொல்ல போறோம், த லைன் பெர்பெண்டிகுலர் டு ஈக்குவேஷன் ஆஃப் டேஞ்சன்ட் இஸ் செட் டு பி ஈக்குவேஷன் ஆஃப் நார்மல் ரைட்டுங்களா. ஆர் அண்டர்ஸ்டாண்ட் ரைட்டுங்களா. ஈக்குவேஷன் ஆஃப் த டேஞ்சன்ட்டுக்கு பெர்பெண்டிகுலரா வரக்கூடிய லைன் ஈக்குவேஷன் ஆஃப் த நார்மல் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்ப ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வி நீட் டு சி த ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் பேரபோலா பார்க்கலாம். இப்ப ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வி சி இட் இஸ் அ பேரபோலா. சோ இப்ப பேரபோலாவுக்கு நம்ம ஈக்குவேஷன் ஆஃப் த டேஞ்சன்ட் அண்ட் ஈக்குவேஷன் ஆஃப் த நார்மல் நம்ம பார்க்கலாம். பேரபோலாவுக்கு நம்ம ஈக்குவேஷன் ஆஃப் த டேஞ்சன்ட் அண்ட் நார்மல் இப்ப பார்க்கலாம். ஒய் ஸ்கொயர் ஈக்குவல் டு ஃபோர் ஏ எக்ஸ் இஸ் ஜெனரல் ஈக்குவேஷன் ஆஃப் த பேரபோலா. இந்த டயக்ராம் எப்படி சார் இருக்கும், டயக்ராம் எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா, ஆல்ரெடி வி நோ தட் நம்ம நிறைய டிஸ்கஸ் பண்ணிருக்கோம். டயக்ராம் இஸ் லைக் திஸ். லெட் பி அஷ்யூம் தட் அ பாயிண்ட் பி எக்ஸ் கமா ஒய், பின்ற பாயிண்ட் எக்ஸ் கமா ஒய் எடுத்துக்கிட்டோம். சோ அப்ப இதுக்குள்ள ஒரு டேஞ்சன்ட் இருக்கு அப்படின்னு நினைச்சா, டேஞ்சன்ட் டச்சஸ் த கர்வ் இன்லி ஒன்லி ஒன் பாயிண்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஒன்லி ஒன் பாயிண்ட் அப்படி சொல்லுவோம். லெட் அஸ் அஷ்யூம் தட் பாயிண்ட், லெட் அஸ் கன்சிடர் பி எக்ஸ் கமா ஒய் அஸ் எனி பாயிண்ட் ஆன் த கர்வ், எனி பாயிண்ட் ஆன் த கர்வ். சோ அப்ப நமக்கு என்ன சார் ஆகும், இந்த பாயிண்ட் நம்ம சப்ஸ்டிட் பண்ணும்போது த ஈக்குவேஷன் ஆஃப் த டேஞ்சன்ட். சோ ஈக்குவேஷன் ஆஃப் த டேஞ்சன்ட் இதுல நமக்கு டெபினிஷன்ஸ் எல்லாம் நமக்கு தேவையில்லை. வி ஜஸ்ட் கோ த்ரூ த ஃபார்முலாஸ், ஈக்குவேஷன் ஆஃப் த டேஞ்சன்ட், ஈக்குவேஷன் ஆஃப் த நார்மல்ஸ் உடைய ஃபார்முலாஸ் பை ஹார்ட் பண்ணா மட்டும் போதும். நோ நீட் டு ஃபைண்ட் அ ப்ரூஃப் ரைட்டுங்களா. சோ ஈக்குவேஷன் ஆஃப் த டேஞ்சன்ட் என்ன சார், ஒய் ஒய் ஒன் ஈக்குவல் டு 2a into x plus x1 அப்படின்னு வரும். This is the equation of tangent to the what is it? Yeah, parabola. Tangent to the parabola. அதே இதோடைய பாராமெட்ரிக் ஃபார்ம் பாத்தீங்கன்னா, பாராமெட்ரிக் ஃபார்ம் பார்க்கும்போது நமக்கு என்ன சார் வரும்னா, ஒய் இன்ட்டு ஒய் ஒன்னுடைய பாயிண்ட் என்ன பண்ணலாம், 2at எடுத்துக்கலாம். ஈக்குவல் டு 2a இன்ட்டு எக்ஸ் பிளஸ் ஏடி ஸ்கொயர். அதாவது எக்ஸ் உடைய பாயிண்ட்க்கு எக்ஸ் ஈக்குவல் டு ஏடி ஸ்கொயர் அண்ட் ஒய் ஈக்குவல் டு 2at சப்ஸ்டிட் பண்ணும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய வேல்யூஸ். இது சிம்பிளிஃபை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்னா, ஒய் டி ஈக்குவல் டு எக்ஸ் பிளஸ் ஏடி ஸ்கொயர். திஸ் இஸ் த ஈக்குவேஷன் ஆஃப் த டேஞ்சன்ட் இன் த பாராமெட்ரிக் ஃபார்ம். திஸ் இஸ் அ ஜென்ரல் ஈக்குவேஷன் ஆஃப் த டேஞ்சன்ட். சோ அப்ப நெக்ஸ்ட் நம்ம என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஈக்குவேஷன் ஆஃப் த நார்மல் நம்ம பார்க்கலாம். ஈக்குவேஷன் ஆஃப் த நார்மல் இன் த கார்டீசியன் ஃபார்ம் டு த பாரபோலா, ஈக்குவேஷன் ஆஃப் நார்மல் டு பாரபோலா. சோ வாட் இஸ் இட் ஹியர், ஈக்குவேஷன் ஆஃப் த நார்மல் நமக்கு என்ன சார் வரும்னு பாத்தீங்கன்னா, இட் இஸ் பெர்பெண்டிகுலர் டு ஈக்குவேஷன் ஆஃப் டேஞ்சன்ட் அப்படின்னு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். சோ வாட் இஸ் இட் ஹியர், எக்ஸ் ஒய் ஒன் பிளஸ் 2ay ஈக்குவல் டு எக்ஸ் ஒன் ஒய் ஒன் பிளஸ் 2ay ஒன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். இது ஈக்குவேஷன் ஆஃப் த பாரபோலா இந்த கார்டீசியன் ஃபார்ம். இது இதே சப்போஸ் பாராமெட்ரிக் ஃபார்ம் ஆஃப் ஏ டேஞ்சன்ட் நமக்கு நாரும் ஒய் பிளஸ் எக்ஸ் டி, ஒய் பிளஸ் எக்ஸ் டி ஈக்குவல் டு ஏடி கியூ பிளஸ் 2at. இது நமக்கு என்ன சொன்ன பாராமெட்ரிக் ஃபார்ம் ஆஃப் ஏ டேஞ்சன்ட் டு த பாரபோலா, tangent to the parabola. Similarly, we go through the formula for ellipse. Ellipse ku tangent form namak enna sonna tangent equation x x1 by a square plus y y1 by b square equal to 1 appdi namakku kedaikum. Adhe if theta abindra parametric formula eduthidina x ku badala nam enna pannuvanga a cos theta nu eduthukuvom, a cos theta divided by inga namakku a square irukudhu plus y into b sin theta divided by b square இருக்குது ஈக்குவல் டு 1 வந்துடும். இது கேன்சல் பண்ண நமக்கு என்ன கிடைக்கும், x cos theta by a
plus y sin theta by b equal to 1. அப்படி நம்மக்கு கடைக்கும். இது equation of the ellipse. Of the equation of the ellipse காண tangent equation. Equation of the ellipse காண tangent equation. And it's normal equation. Normal to ellipse. என்ன சார் வரும் அப்படின் பத்தினா, if x1, y1 அந்த பாய்ண்டில் பத்தினா, at x1, y1 இன்று பாய்ண்டில் a square x by x1 minus b square y by b1 equal to a square minus b square அப்படின் கடைக்கும். அட்டு தீட்டால் நமக்கு என்ன சார் வருன்னா, ax by cos theta minus by by sin theta equal to a square minus b square நுவடக் கடைக்கும். இது என்ன சார் பார்ம் கார்டீசியன் பார்ம் இது என்ன சார் பார்ம் பாராமெட்ரிக் ஃபார்ம் தீட்டா வரும்போது நம்ம பாராமெட்ரிக் ஃபார்ம் நம்ம சொல்றோம் அட் ஹைபர்போலா ஹைபர்போலாவுடைய டேஞ்சன்ட் ஈக்குவேஷன் வரும் டேஞ்சன்ட் டு த ஹைபர்போலா என்ன சார் எக்ஸ் எக்ஸ் ஒன் பை ஏ ஸ்கொயர் மைனஸ் ஒய் ஒய் ஒன் பை பி ஸ்கொயர் ஈக்குவல் டு ஒன் இது நமக்கு என்ன சார் இது கார்டீசியன் ஃபார்ம் என்ன ஃபார்ம் இது கார்டீசியன் ஃபார்ம் டைரக்ட் ஃபார்ம் வந்து கார்டீசியன் ஃபார்ம் அண்ட் இட் இஸ் எ பாராமெட்ரிக் ஃபார்ம் And it is a parametric form. நமக்கு என்னன்னு வருனா, நம்ம we know that a secant theta y equal to b tan theta நம்ம substitute பண்ணப் போகிறோம். அப்படி substitute பண்ணும்போது we got the values x secant theta by a minus y tan theta by b equal to 1. அப்படி நமக்கு கடைக்கும். இது என்ன சொன்னா, equation of the tangent to the hyperbola in the parametric form. In a parametric form. At the equation of a normal to the hyperbola, equation of a normal to the hyperbola, நமக்கு என்ன சொல்றோம்னா, at x1, y1 என்ற பாயிண்ட்க்கு வரும்போது நமக்கு என்ன சொல்றோம்னா, that gives a square x by x1 plus b square y by y1 equal to a square plus b square அப்படின்னு வரும்.